சன்ரூப் கேமர்ஸ் சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ட்ரைனிங் கிரவுண்டில் அன்லிமிட்டடாக க்ளூவால் எடுக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் சீக்ரெட்டாக எடுக்க போகிறோம், யாருக்குமே தெரியாமல். இந்த வீட்டுக்குள்ளார போயிட்டு முதல்ல 2 க்ளூவால் எடுத்துக்கலாம். அந்த வீட்டுக்குள்ளார போயிட்டு 2 க்ளூவால் எடுத்துக்கிட்டால் போதும். அப்புறமா இந்த சீக்ரெட் க்ளூவால் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 க்ளூவால் வந்து இந்த இடத்துல வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச 2 கன்று, ஃபாஸ்ட்டாக ஷூட் பண்ணுற 2 கன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து 2 க்ளூவால், யாரையுமே கண்டுக்காமல் நீங்கள் பாட்டுக்கு 2 க்ளூவால் எடுத்துக்கிட்டு, அப்புறமா அந்த டெக்காய் இருக்கும் தெரியுமா, அந்த சிலை மாதிரி அந்த டெக்காய் எடுத்துக்கோங்க. டெக்காய் எடுத்துகிட்டு டக்குன்னு இந்த சைடு வழியும் அடிச்சிருங்க. அடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சிலையை போட்டுடணும். இந்த சிலையை போட்டுட்டு இதுக்கு மேலே ஏறிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த க்ளூவாலுக்கு மேலே அடுத்தது ஏறிடணும். அந்த க்ளூவாலுக்கு மேலே ஏறிட்டோம் அப்படின்னா அடுத்தது வந்து இதுக்கு மேலே தான் அந்த க்ளூவால் எடுக்கிற இடம் இருக்கும். அதனால் நம்ம கரெக்டாக வந்து அதுக்கு மேலே வந்துட்டோம். அங்கே மேலே அத்தனை ஃபைட் நடந்துகிட்ருக்கோம். ஆனால் நம்மலாம் அதை கண்டுக்கவே தேவையில்ல. நம்ம இங்கே பாட்டுக்கு வந்து நம்ம அன்லிமிட்டட் க்ளூவால் எடுக்கலாம். யாரும் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த இடத்துக்குள்ளார வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நீங்கள் ஈஸியாக அன்லிமிட்டட் க்ளூவால் எடுக்க முடியும். அன்லிமிட்டட் க்ளூவால் நம்மளால் இங்கே 2 க்ளூவால் தானே எடுக்க முடியும். அது எப்படி அன்லிமிட்டட் க்ளூவால் எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னிங்கன்னா, அந்த சைடு கதவை நீங்கள் அடைச்சபடியே வச்சுக்கோங்க, யார் உள்ளார போக மாட்டாங்க. அதனால் நீங்கள் மட்டும் ஈஸியாக போய் உள்ளார போய் க்ளூவால் எடுத்துகிட்டு வரலாம். உங்களுக்கு வந்து இந்த ட்ரிக்கு ஈஸியாக இருக்கும். நான் 2வது தடவை உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். நீங்கள் மறுபடியும் இந்த பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. டக்குன்னு நீங்கள் நிறைய இன்ஹேலர் எடுத்துக்கோங்க. அந்த இடத்துல வந்து இன்ஹேலர் எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். இந்த மாதிரி எனிமிலாம் வந்தால் நீங்கள் கொஞ்சம் பயம் காட்டிகிட்டு இருந்தீங்கன்னா அவங்களே வெளில ஓடி போயிடுவாங்க. ஓடி போயிட்டோன்னே டக்குன்னு நீங்கள் க்ளூவால் எடுத்து இங்கே போட்டுருங்க. க்ளூவால் எடுத்து கொஞ்சம் கதவுக்கு உள்ளார கொஞ்சம் பின்னாடி போட்டுருங்க. அப்போ தான் வந்து இந்த சைடு இந்த மாதிரி வரும். நீங்கள் இந்த மாதிரி 2 கிரெனேட் இந்த 2 சிலையை போட்டால் தான் உங்களால் மேலே ஏற முடியும். என்னடா உன் வாய் குளருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட பேசுகிறப்ப என் வாய் எப்போ பார்த்தாலும் குளருது ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓகேவா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே எல்லோரும் சண்டை போட்டுட்ருப்பாங்க. நீங்கள் இந்த பாட்டுக்கு மேலே டக்குன்னு க்ளூவால் போட்டு விட்டிங்கன்னா மேலே இருக்கிறவங்களாம் பயந்தே போயிடுவாங்க. நான் வந்து அடுத்தது எப்படி அன்லிமிட்டட் க்ளூவால் எடுக்கிறதுன்னு சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.